ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தீபாவளிக்கு பலகாரம் எல்லாம் செஞ்சுட்டிங்களா? எங்கள் வீட்டில் நான் என்ன செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. அதிரசம், பாதுஷா, முறுக்கு, இதில் எதெல்லாம் நல்லா வந்துச்சு அப்படின்றத நான் வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேன். இப்போ வாங்க எப்படி இந்த மூணையும் மேனேஜ் பண்ணி பண்ணேன் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அதிரசம் தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கு வந்து வெல்லத்தை துருவிட்டு பாகு வந்து காய்ச்சிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணியில் வந்து கரைச்சி விட்டுட்டு வடித்து எடுத்துக்கிட்டேன். எனக்கு வந்து அந்த வடிச்சதுல வந்து உள்ள மண்ணெல்லாம் எதுவும் இல்லை, அந்த நூல் இருந்துச்சு. நல்ல வேலை இந்த வாட்டி வடிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் பண்ணேன். வெள்ளை பாகு வந்து பதம் வந்து பார்த்துக்கிட்டேன். நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அந்த பதம் பார்த்து பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து விட்டோடனே தண்ணியில் அப்படியே கரைஞ்சி போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து அந்த உருட்டுற மாதிரி வந்துச்சு. அப்போ வந்து பதம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதில் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிவிட்டு மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் மிஸ் பண்ணது என்னென்னா நெய் வந்து அது அப்போவே ஆட் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த மாவை வந்து நல்லா போட்டு பரட்டி எடுத்து வச்சுட்டேன். ஊறினதுக்கப்புறம் வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுட்டு பாதுஷா வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாதுஷாக்கு வந்து அந்த சர்க்கரை பாகு வந்து காய்ச்சி வச்சுக்கிட்டேன். அது வந்து சர்க்கரை வந்து நல்லா தண்ணியில் கரைஞ்சி வந்தால் போதும். அது கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் அப்படியே எடுத்து வச்சுட்டு பாதுஷாவுக்கு வந்து மாவு முன்னாடியே பிசைஞ்சு வச்சுருந்தேன். மைதா மாவு, அதுக்கப்புறம் கொஞ்சம் தயிர், நெய், பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதில் இந்த மைதா மாவு போட்டு பிசைஞ்சு எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து நல்லா பொரிச்சிட்டு இதில் வந்து சீராவில் வந்து போட்டு எடுத்துட்டா வந்து பாதுஷா ரெடி. பாதுஷா வந்து ஈஸியாக பண்ணிட்டேன். அதுக்கு வந்து ரொம்ப டைம் வந்து எடுக்கலை எனக்கு. பாதுஷா போட்டு எடுத்து முடிச்ச கையோடய வந்து அந்த ஊற வச்சிருந்த அதிரச மாவையும் வந்து நான் போட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த மாவுல வந்து ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால நான் ரொம்ப நேரம் ஊற வைக்கல. அப்பவே வந்து கொஞ்ச நேரத்திலே போட்டு எடுத்துக்கிட்டேன். மாவு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அரைச்சி வந்து சேர்க்கல, பச்சரிசி ஊற வச்சு அரைச்சி சேர்க்கல. அதனால அதுல ஈரப்பதம் கம்மியா இருந்திருக்கும் போல. நான் அந்த பாகு கரைச்ச உடனேயும் அது என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியா இறுகி கல் மாதிரி ஆயிடுச்சு. அதை வந்து நல்லா போட்டு கொட்டி அதுக்கப்புறம் அதில் லைட்டாக சுடு தண்ணி ஊற்றி திருப்பியும் அந்த மாவு பார்த்து கொண்டு வந்து வச்சுருந்தேன். அதனால தான் உடனே போட்டு எடுத்துட்டேன். இதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு நான் வீடியோட கடைசியில் சொல்கிறேன். இப்போ வாங்க அடுத்தது முறுக்கு வந்து செய்யறதுக்கு. அரிசி மாவை வந்து ஒரு டம்ளர் அரிசி மாவு ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சு அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். என்ன அரிசி போட்டேன்னு பார்த்தீங்கன்னா இட்லி அரிசி தான் நான் போட்டிருந்தேன். என்னோட அத்தை தான் வந்து அந்த மாதிரி செய்வாங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் முறுக்கு செய்கிறேன். நான் இது வரைக்கும் செஞ்சது கிடையாது. அதனால என்னெல்லாம் அவங்க பண்ணாங்களோ அதே மாதிரி நான் கேட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இட்லி அரிசி ஊற வச்சு அரைச்சிட்டு அதில் இட்லி அரிசிக்கு ஈக்குவலாக பொட்டுக்கடலை அரைச்சி சேர்க்கணும். அதுக்கப்புறம் வெள்ளை எள்ளு ஏதாவது ஓமம் கொஞ்சமாக போட்டுட்டு உப்பு போட்டுட்டு நல்லா மாவு பிசைஞ்சிட்டு எண்ணெய் மட்டும் காய்ச்சி உள்ள சேர்த்துக்குவாங்க. அந்த மாவில் சேர்த்து நல்லா வந்து சப்பாத்தி மாவு அளவுக்கு அதுலேயே பிசைஞ்சோன்னா கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு தேவைன்னா வந்து லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். எனக்கு வந்து அந்த மாவு வந்து முறுக்கு புளியிற அந்த முறுக்கு பொடி தான் வந்து கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எனக்கு வந்து நான் லெஃப்ட் ஹேண்டில் வந்து எனக்கு பெயின் வந்துடும். ஏதாவது துணி துவைச்சா கூட எனக்கு கை வந்து பெயின் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால நான் எதுவுமே செய்யாமல் இருந்தேன். அதுக்கு தான் இந்த முறுக்கு பொடி வாங்கியிருந்தேன். இதில் வந்து இப்படி நம்ம ப்ரெஸ் பண்ணுறது மட்டும்தான். அதுவும் நான் என்னோட ரைட் ஹேண்டில் ப்ரெஸ் பண்ணிப்பேன். லெஃப்ட் ஹேண்ட் வந்து நான் அந்தளவுக்கு யூஸே பண்ணலை. லைட்டாக ஹோல்ட் பண்ணி திருப்புறதுக்கு மட்டும்தான். அது திருப்புறது ரைட் ஹேண்டில் திருப்பிப்பேன். அப்புறம் ப்ரெஸ் பண்ணி புளியறதுனால எனக்கு கை வந்து ஸ்ட்ரெயின் ஆகலை. அதனால தான் இந்த தடவை நம்பி வந்து முறுக்கு செய்யலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வாங்க எதெல்லாம் டேஸ்ட் நல்லா வந்துச்சுன்னு சொல்கிறேன். அதிரசம் வந்து நல்லா வரலை. பாதுஷா இனிப்பு போண்டா மாதிரி வந்துருந்துச்சு. முறுக்கு மட்டும் நல்லா டேஸ்ட்டாக வந்திருந்தது. பட்டர் முறுக்கு மாதிரியே இருந்துச்சு. அதிரசத்தோட மாவோட இது பாருங்க எப்படி இருக்குன்ட்டு நல்லா இறுகி ஒரு மாதிரி கல் மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அதை வந்து ரீஒர்க் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். நமக்கு வந்து டிஷ்ஷஸ் வந்து நல்லா வரலன்னாலும் பரவாயில்ல, வரலாறு தான் முக்கியம். இந்த தீபாவளிக்கு நான் பண்ண டிஷ்ஷை நானே மறக்க மாட்டேன், என் வீட்டில் இருக்கிறவங்களும் மறக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.